வெல்கம் டு லக்ஷனிகா கிச்சன். இந்த வீடியோவில் டோனட் ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு மிக்சிங் பவுலில் 1/2 கப் வார்ம் மில்க் சேர்த்துக்கிறேன். ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, ஏன்னா நம்ம ஈஸ்ட்டை சேர்க்க போகிறோம். இது கூட ஒரு முட்டை சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் ஒயிட் சுகர் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் ட்ரை ஈஸ்ட்டு சேர்க்க போகிறேன், இன்ஸ்டன்ட் ஈஸ்ட். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பிளெண்டர் வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம சேர்த்துருக்க சுகர், எக், ஈஸ்ட், மில்க் எல்லாமே நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதும் இது கூட மில்க் எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதால் 3 கப் அளவு மைதா மாவு சேர்த்துக்கலாம். நான் இந்த கப்பால் எடுத்துருந்தேன், இதால் 3 கப் அளவு மைதா சேர்த்துருக்கேன். இது கூடவே டேஸ்ட்டுக்காக 1/2 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி ஓரளவு மிக்ஸ் ஆனதும் இது கூட நம்ம பட்டர் சேர்க்கணும். 2 ஸ்பூன் அளவு பட்டர் சேர்த்துக்கலாம். நான் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துக்கிறேன்னா ரொம்ப கூலிங்காக இருக்குது. 2 ஸ்பூன் அளவு சேர்த்து அதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதுக்கப்புறம் நல்லா கையை வச்சு மாவை பெசரி விடலாம். எல்லாமே நல்லா ஈவனாக ஒரு சப்பாத்தி பதம் அளவுக்கு மாவு கிடைக்கிற மாதிரி நல்லா பிணைஞ்சிக்கலாம். உங்களுக்கு ரொம்ப வாட்டரியாக இருந்துச்சுன்னா இது கூட எக்ஸ்ட்ரா ஒரு 2 ஸ்பூன் அளவு மைதா சேர்த்துக்கலாம். இல்லைனா ரொம்ப ஹார்டாக இருந்துச்சுன்னா நம்ம 1 ஸ்பூன் அளவு பட்டர்லாம் சேர்த்துக்கலாம். எனக்கு கொஞ்சம் வாட்டரியாக இருக்குது, ஸோ அதனால் நான் 1 ஸ்பூன் அளவு மைதா சேர்க்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கையில் ஒட்டுது, ஒட்டக்கூடாது, ஆனால் சாஃப்டாக இருக்கணும். அதே சமயம் ரொம்ப அழுத்தம் கொடுத்தாலாம் பிசைய வேணாம், ஓரளவு மிக்ஸ் ஆனாலே போதும், ஈவனாக மிக்ஸ் ஆகியிருந்தாலே போதும். பாருங்கள், கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நான் 1 ஸ்பூன் மைதா சேர்த்துக்க போகிறேன். இந்த மாதிரி 1 ஸ்பூன் அளவே சேர்த்தாலே போதும், நல்லா கரெக்டாயிரும். நல்லா சாஃப்டாக இருக்கணும் மாவு, அதே சமயம் ரொம்ப கையில் ஒட்டக்கூடாது. அழுத்தம்லாம் கொடுத்து பிசைய வேணாம், நல்லா வந்துடும். நம்ம ஈஸ்ட்டு சேர்த்துருக்கோம், நல்லா உப்பி மாவு நல்லா சாஃப்டாக கிடச்சிரும். இந்த மாதிரி மாவு ஈவனாக கிடச்சா போதும். இப்போ நம்ம ஒரு 1 மணி நேரம் ஊற வைக்கணும். நல்லா உப்பி கிடைக்கும் ஈஸ்ட்டு சேர்த்ததுனால. இந்த மாதிரி நல்லா இழுத்தா ஜவ்வு மாதிரி இருக்கணும் மாவு. இதை நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். கொஞ்சம் பெரிய பாத்திரமாக எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் ஆயில் க்ரீஸ் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க மாவை அதில் சேர்த்து ஒரு மூடி போட்டு 1 மணி நேரம் மூடி வச்சிங்கன்னா நம்ம சேர்த்த ஈஸ்ட் நல்லா உப்பி போய் மாவு டபுள் த டைம் பெருசாக நமக்கு கிடைக்கும். ஒரு 1 மணி நேரம் ஊறட்டும். மாவு காயாமல் இருக்க இந்த மாதிரி ஆயிலில் நல்லா அப்ளை பண்ணி விடலாம். ஒரு மூடி போட்டு 1 மணி நேரம் நம்ம ஊற வைக்கலாம். 1 மணி நேரம் ஆனதும் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள், மாவு நல்லா ஊறி எப்படி கிடச்சிருக்குன்ட்டு. ஈஸ்ட்டு சேர்த்ததுனால தான் நமக்கு இந்த மாதிரி நல்லா கிடச்சிருக்கு. ஈஸ்ட்டு சேர்க்கலைன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் டோனட். இந்த மாதிரி ஈஸ்ட்டு சேர்த்து நம்ம செய்யும்போது நல்லா சாஃப்டாக கிடைக்கும். எல்லாத்தையுமே பிசைய வேணாம், ஈவனாக எடுத்துக்கலாம்.
திருக்க மாவை நம்ம இப்போ ஒரு கவுண்டர் டாப் இல்லைன்னா சப்பாத்தி கட்டை மேலே வச்சு கொஞ்சம் மொத்தமாக வளர்த்தி எடுத்துக்கலாம். மாவெல்லாம் சேர்க்க வேணாம், ஒட்டாமல் வரும். மாவு நல்லா சாஃப்டாகவே இருக்கும். கொஞ்சம் மொத்தமாக வளர்த்தி எடுத்துக்கிட்டிங்கன்னா பார்க்க நல்லா புஸ் புஸ்ஸுன்னு குண்டான டோனட் கிடைக்கும். ரொம்ப நைஸாக பண்ணிங்கன்னா அடை மாதிரி உப்பாமல் சின்னதாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வளர்த்துனதும் ஒரு பாக்ஸோட மூடி, அதுக்கும் உள்ளே ஒரு ஹோல் போட இந்த மாதிரி சின்னதாக ஒரு மூடி எடுத்துக்கோங்க. கடைகளில் டோனட் கட்டர் கிடைக்கிது. ஸோ நான் இந்த மெத்தடில் உங்களுக்கு சொல்லித்தரேன், ஈஸியாக இருக்கும். இந்த சைஸு போதுமானதாக இருக்கும். இந்த மாதிரி கேப் எடுத்துக்கோங்க. ரவுண்ட் ஷேப்பில் நமக்கு கிடச்சிருச்சு. நடுவில் ஒரு ஹோல் போடணும். ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு சின்ன கேப் எடுத்து சென்டரில் வச்சு ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். மாவு கொஞ்சம் மொத்தமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்ததும் இந்த மாதிரி நமக்கு கிடச்சிருச்சு. இன்னொரு மெத்தடு சொல்லித்தரேன். நம்ம எடுத்துருக்க மாவை இந்த மாதிரி ரோலாக உருட்டிக்கலாம். ஒட்டிக்கிட்டே உங்களுக்கு எவ்வளோ பெரிய சைஸ் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நைஃப் வச்சு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 6 டோனட் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு பீஸாக எடுத்து நம்ம கையாலவே உருட்டி சின்ன ஹோல் மட்டும் போட்டால் போதும். இந்த மெத்தடும் ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு எந்த மெத்தடு ஈஸியாக இருக்கோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். கட்டர் இல்லைன்னா இந்த மாதிரி தட்டிக்கலாம். ஒரு பீஸையும் தட்டிட்டு சின்ன கேப் வச்சு இந்த மாதிரி நடுவில் ஹோல்ட் பண்ணிட்டிங்கன்னா இது அந்த மெத்தடை விட இது நல்லா உப்பி நல்லா ஒரு டயர் மாதிரி கிடைக்கும். ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கட்டர் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ கஷ்டமும் இருக்காது. அதுலேயே சின்ன சைஸ் பெரிய சைஸ் ஹோல்லாம் அட்டாச்சாக இருக்கும். இல்லாதவங்க இந்த மாதிரி பண்ணலாம். ஸோ அதனால தான் இப்படி சொல்கிறேன். பாருங்கள், இதுவும் நல்லா உப்பி கிடைக்கும். இது ஒரு ஆயில் சூடு பண்ணி ஒரு பேனில் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வச்சுருக்க டோனட்லாம் சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வைங்க. ஒரு 3 நிமிஷத்துலேயே நல்லா குக் ஆகிரும். உள்ள மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். திருப்பி போட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் ஆனதும் மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணால் தான் உள்ளேயும் நல்லா வெந்து கிடைக்கும் நமக்கு. ரெண்டு சைடும் நல்லா திருப்பி விட்டு குக் பண்ணுங்கள். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரும். அந்த டைம் நான் எடுத்துடலாம். 3 நிமிஷம் போதும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி கலர் வந்ததும் நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப கோல்டன் ப்ரௌன் கலர்லாம் வர வேணாம். இதுவே போதுமானதாக இருக்கும். நல்லா குக்காக இருக்கும். இது நம்ம கட்டர் வச்சு கட் பண்ணது. இது நம்ம கையாலவே பண்ணது. பாருங்கள் எப்படி கிடச்சிருக்குன்ட்டு. இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்க எல்லாத்தையுமே ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்ததும் லைட்டாக சூடு ஆறி இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம சுகர் அண்டு சாக்லேட் கோட்டிங்லாம் கொடுத்தா தான் சில்ட்ரன்ஸ் நல்லா லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. சாக்லேட் டைரி மில்க் எடுத்திருக்கேன், ஜெம்ஸ் எடுத்திருக்கேன். டைரி மில்க்கை நம்ம இந்த மாதிரி டபுள் பாயிலிங் மெத்தடில் சாக்லேட் சிரப் மாதிரி எடுத்துக்கலாம். ஒரு 4லேருந்து 5 நிமிஷத்தில் இந்த மாதிரி சிரப் கிடச்சிரும். ஆறி இருக்க டோனட்டை நம்ம இதில் டிப் பண்ணி டெக்கரேட் பண்ணிக்கலாம். அந்த சிரப்பில் டிப் பண்ணிக்கோங்க. ரெண்டு சைடும் டிப் பண்ணிக்கலாம். நான் ஒரு சைடு தான் இன்றைக்கி பண்ணியிருக்கேன்.
நான் மாவு ப்ரிப்பேர் பண்ணும்போது அதில் 1 ஸ்பூன் தான் சுகர் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி சாக்லேட் கோட்டிங் கொடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் ஸ்வீட் கிடைக்கும் நமக்கு. நீங்கள் சாக்லேட் கோட்டிங் கொடுக்கலைன்னா வேணுன்னா மாவுலேயே ஒரு 2 ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே சாக்லேட் சிரப்பில் டிப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஜெம்ஸ் கிடச்சிச்சின்னா வச்சுக்கலாம். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்க நல்லா லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நம்ம ஆல்ரெடி சுகர் சிரப் வாட்டரியாக இருக்கிறதுனால இதை நீங்கள் வைக்கும்போது நல்லா பிடிச்சிக்கும், கீழே விழாது. மற்ற 2 இதை நான் இந்த மாதிரி சுகர் க்ரஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதில் டிப் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி கோட்டிங் கொடுத்துட்டிங்கன்னா இதுவும் நல்லாயிருக்கும். இந்த மெத்தட்லாம் பண்ணலாம். இந்த மாதிரி ஒயிட் சிரப் கிடச்சாலும் அதையும் அப்ளை பண்ணி நம்ம சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். என் பையனுக்கு டோனட்னால் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால தான் நான் அடிக்கடி இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுறது. எல்லாமே ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.